அனைவருக்கும் வணக்கம். இது நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இந்த வீடியோவில் நான் புதுசாக வாங்கியிருக்க FND 2.1 ஸ்பீக்கரை பற்றி அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். தென் இதனோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் FND A140X. இது ஸ்பீக்கர்ஸு. இது சாக்கெட்ஸ் தனியாக இருக்குது. இது ரிமோட்டு. இதான் உங்களுக்கு ஊஃபரு. ரெண்டு சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸு. அடிஷ்னலாக அதுக்கு ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது. உங்களுக்கு செல்லு கூட கொடுத்துருப்பாங்க. அப்புறம் கனெக்ட் பண்ணுறதுக்கு கேபிள்ஸ் இருக்குது. இந்த ஸ்பீக்கர்ஸோட ஸ்பெஷல் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா க்ரில்லு. இது நல்ல மெட்டல் க்ரில்லு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு டஸ்டெல்லாம் உள்ளே போகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 4 இன்ச் சப் ஊஃபரு. அடுத்து 2 சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ். இது 3 இன்ச் வருது. உங்களுக்கு வந்து இதில் USB கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளக் அண்ட் ப்ளே தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா FM அடிஷ்னலாக இருக்குது. ஸோ FM நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து FMோட ஏரியாவில் இது ஆண்டர்னில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பீக்கர்ஸோட வாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3700 வருது. ஸோ இதனோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் பேசிக் ஸ்பீக்கர்ஸ்க்கு வந்து போட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர்ஸில் ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்கள் மொபைல் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி சாங்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இந்த அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா 15 மீட்டர்ஸ் வரைக்கும் ரேஞ்ச் எடுக்கும் அப்படின்ட்டு. பட் ஒரு 10 மீட்டர்ஸ்க்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். தென் இந்த ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா பேசிக் கிரியேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்க்கு போட்டியாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ இதனுடைய சவுண்ட் குவாலிட்டி வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். வாங்க சவுண்ட் குவாலிட்டி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்பீக்கர்ஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரெட் இருக்கிறது வந்து ரைட் சைடு அவுட்புட்டு. அடுத்து ஒயிட்டு லெஃப்ட் சைடு. கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம பென்ட்ரைவோட சாங்ஸ் போட்டு அதில் ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இங்கே ஒரு பட்டன் இருக்கும். ஸோ இப்போ ஆன் ஆயிடுச்சு. LED ஆன் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லாயிருக்கு. பட்டு நைட்டு டார்க் ரூமில் வந்து இது கொஞ்சம் இருந்தால் அன்ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம லேப்டாப்பில் இல்லாட்டா மொபைலில் கேபிள் வழியாக கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒயிட்டு லெஃப்டில்,
ரெட்டு ரைட்டு. ஸோ இது லேப்பில் இல்லாட்டா மொபைலில் கொடுத்துக்கலாம். சேம் சாங் ப்ளே பண்ணி பார்க்கலாம். சாங்ஸ் பென்ட்ரைவில் ப்ளே பண்ணுறப்போ லேப்பில் ப்ளே பண்ணுறப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. லேப்பில் கொஞ்சம் நல்லாவே ப்ளே ஆகுது. வாய்ஸ் குவாலிட்டியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஸ்பீக்கரை ப்ளூடூத்தில் மொபைலில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்து சோர்ஸ் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ க்ரீன் இருந்ததுன்னா யூஎஸ்பியில் இருக்கும். இப்போ ரெட்டு வந்துருக்கு. இந்த மாதிரி ரெட்டும் க்ரீனும் மாறி மாறி வந்துச்சு அப்படின்னா ஆர்ச் கேபிளில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அகெயின் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போது ப்ளூ லைட் எரிஞ்சது அப்படின்னா ப்ளூடூத்து வந்துருச்சுன்னு அர்த்தம். அகெயின் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ரெட்டு, இது வந்து எஃப்எம். ஸோ இது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி எல்இடி இண்டிகேட் ஆகும். நம்ம ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். ஓகே. ஸோ இப்போ நீங்கள் ப்ளூடூத் இது இண்டிகேட் ஆச்சுன்னா மொபைலில் வந்துட்டு இது வந்துடும், நேம் ஒரு 140Xன்னு. அதை நம்ம பேர் பண்ணோன்னா பேர் ஆகிடும். ஒரு நிமிஷம் பேர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளூ லைட்டு ஸ்டாண்டர்டாக எரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னா பேர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த மொபைலில் நம்ம ஒரு சாங் ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ளூடூத்தில் ப்ளே ஆகிட்டுருக்கு. வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுவோம். ப்ளூடூத்லையும் கேட்டிருப்பீங்க. ஓகே, சூப்பர், நாட் பேட், நல்லாவே இருக்குது ப்ளூடூத்தில். அடுத்து எஃப்எம்ஐ டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சோர்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, எஃப்எம் கனெக்ட் ஆகிடுச்சு. சேனல் சர்ச் பண்ணுறதுக்கு ஃபார்வர்ட் கீ பண்ணலாம். ஓகே, எஃப்எம் வந்து எல்லா இதில் சேனல்லையும் செட் பண்ணி பார்த்தேன், ஒரு சிக்னலும் கிடைக்கல. ஸோ நோ ப்ராப்ளம், அவங்க எஃப்எம் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஓகே கேஸ், எஃப்என்டி ஸ்பீக்கர்ஸோடைய ஃபீச்சர்ஸ் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருந்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2700 rupeesலேருந்து ஆன்லைன் சைட்ஸில் சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ அண்ட் ஹேவ் எ கிரேட் டே. தேங்க்யூ.